தமிழ் பேசும் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், எல்இடி டார்ச் லைட்டில் பயன்படுத்தப்படுற சார்ஜிங் சர்க்யூட் போர்டு வந்து ஷார்ட் ஆகி பழுதாகிருச்சுன்னு சொன்னால், அந்த பழுது வந்து எதனால் வருது, அந்த பழுதை வந்து நாங்கள் எப்படி ஈஸியாக சரி பண்ணலாம்ன்ற பற்றி தான் இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால், புதிதாக வந்து ரிப்பேரிங் வேலை பழகிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ போடுறோம். நீங்கள் இப்போ தான் புதிதாக வந்து ஒரு ரிப்பேரிங் வேலை பழகிறவங்களாக இருந்தால் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். இந்த மாதிரி ரிப்பேரிங் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால், நம்முடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆல்ன்ற பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், இந்த சார்ஜர், அதாவது எல்இடி டார்ச் லைட்டில் பயன்படுத்தப்படுற சார்ஜர் சர்க்யூட் வந்து ஷார்ட் ஆகி எதனால் பழுதாகுது, அந்த பழுதை வந்து எப்படி ஈஸியாக சரி செய்யலாம்ன்றதை பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்பர்களே, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பயன்படுத்தப்பட்டிருக்கு ஐசியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எஸ்எம்டியிலான ஐசியை தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் 2 ரெசிஸ்டன்ஸ் போட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டயோடுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு பவர் ஐசி போட்டிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல 3 ரெசிஸ்டன்ஸ் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்பர்களே, முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி பழுதாகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், சார்ஜிங் பின் ஒரு 2 பின் கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னு சொன்னால் 3 பின் கொடுத்துருப்பாங்க. இந்த 3 பின் வழியால் வந்து எங்களுக்கு தெரியாமலுக்கே தண்ணி வந்து நாங்கள் இந்த டோர்ச் லைட்டை பயன்படுத்தப்படுற நேரம் தண்ணி வந்து இந்த பின் வழியால் வந்து, அதாவது சார்ஜ் போடுவோம் இல்லை, அந்த பின் வழியால் வந்து தண்ணி உள்ளுக்கு போயிருக்கும். அந்த தண்ணி போயிருக்கிற வந்து எங்களுக்கு சில நேரங்களில் தெரியாமல் இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கிற நேரம் நாங்கள் இந்த தண்ணி போயிருக்கிற தெரியாமலுக்கே நாங்கள் சார்ஜ் பவரில் வந்து சார்ஜுக்காக கனெக்ஷன் பண்ணுவோம். இந்த மாதிரி கனெக்ஷன் பண்ணுற நேரம் உள்ளுக்கு இருக்கிற தண்ணி வாட்டர் என்ன செய்யும், ஏசி பவரை ஷார்ட் பண்ணும். இந்த மாதிரி ஷார்ட் பண்ணுற நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சார்ஜர் சர்க்யூட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கெப்பாசிட்டர் எல்லாம் வெடிக்கும். இந்த கெப்பாசிட்டர் வெடிக்கும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த போர்டு வந்து எரிஞ்சு இந்த லைன் எல்லாம் கட் ஆகும். இந்த மாதிரியும் பழுதாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓவர் சார்ஜ் போட்டோம்னு சொன்னால், இப்போ 8 மணித்தியாலம் போடுறோம்னு சொன்னால் 8 மணித்தியாலம் போடுறதுக்கு பதிலாக நாங்கள் ஒரு 6 மணித்தியாலம் போடலாம். 6 மணித்தியாலம் போட்டு உடனே டோர்ச் லைட்டை வந்து பவர் பிளக்கில் இருந்து நாங்கள் எடுக்கலாம். இல்லைன்னு சொன்னால் நாங்கள் எடுக்காமலுக்கு அப்படியே விட்டோம்னு சொன்னால் ஓவர் சார்ஜ் ஆகின உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் பேட்டரி என்ன செய்யும், எல்லா பேட்டரிக்கும் அந்த மாதிரி பழுது வராது. ஒரு சில பேட்டரிகளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓவர் சார்ஜ் ஆகணும்னா பேட்டரி ஹீட் ஆகும். பேட்டரி ஹீட் ஆகிற நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சார்ஜர் சர்க்யூட் ஓவர் சார்ஜ் ஆகிற நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பேட்டரி ஹீட் ஆகும். பேட்டரி ஹீட் ஆகணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேருந்து வர சார்ஜ் வந்து பேட்டரிக்கு சார்ஜிங் பண்ண முடியாமலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பேட்டரி ஹீட் ஆகிறதுனாலையும் இந்த சார்ஜர் சர்க்யூட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எரிஞ்சு ஷார்ட் ஆகி பழுதாகிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. இந்த மாதிரி தான் நண்பர்களே, அதாவது டோர்ச் லைட்டில் இந்த மாதிரி சார்ஜர் சர்க்யூட்டு பழுதாகும். பார்த்தீங்கன்னு சொன்ன நண்பர்களே, இந்த சார்ஜர் சர்க்யூட் போர்டு வந்து அப்படி பழுதாகிருக்குன்னு சொன்னால் அதை வந்து நாங்கள் எப்படி ஈஸியாக சரி செய்யலாம்ன்றதை பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு டிஜிட்டல் மல்டிமீட்டர் எடுத்துகிட்டு இந்த பஸரில் இந்த இடத்துல வச்சு இந்த மாதிரி ஷார்ட் பண்ணி பாருங்கள். டிஜிட்டல் மல்டிமீட்டர் நல்லா வேலை செய்தான்னு பாருங்கள். இந்த மாதிரி பார்த்துட்டு நீங்கள் என்ன செய்யணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், முதலாவது நீங்கள் போர்டில் இருந்து கலண்டோன்னு பாருங்கள், இந்த கெப்பாசிட்டர் வந்து வெடிச்சிருக்கான்னு பாருங்கள். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இந்த ரெசிஸ்டன் வந்து இந்த கெப்பாசிட்டர் நல்லா இருக்குது, இந்த கெப்பாசிட்டர் எதுவும் வெடிக்காமலுக்கு பழுதாகவும் நல்லா இருக்குன்னு சொன்னால் நீங்கள் இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல 2 ரெசிஸ்டன் கொடுத்துருப்பாங்க. இந்த ரெசிஸ்டன் வந்து எரிஞ்சு டேமேஜ் ஆகிருச்சுன்னு சொன்னால் இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் 270 k ஓம்ஸில் வந்து ஒரு ரெசிஸ்டனை வந்து வச்சுக்கொள்ளலாம். அந்த ரெசிஸ்டன் என்ன மாதிரி ரெசிஸ்டன் வைக்கணுன்றதை நான் உங்களுக்கு இமேஜில் காட்டுறேன். அந்த மாதிரி வச்சுக்கொள்ளலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பவர் ஐசியை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். இந்த பவர் ஐசியில் வந்து பஸ்ஸர் சவுண்டு வருதான்னு பாருங்கள். டிஜிட்டல் மல்டிமீட்டரை பஸ்ஸரில் வச்சு செக் பண்ணி பாருங்கள், பஸ்ஸர் சவுண்டு வருதான்னு பாருங்கள். இப்போ நான் அதை வந்து செக் பண்ணி காட்டுறேன். அந்த மாதிரி பஸ்ஸர் சவுண்டு வந்ததுன்னு சொன்னால் ஷார்ட் ஆகிருக்குன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு ரீடிங் காட்டாது, இலக்கத்தில் ரீடிங் காட்டாது, ஃபுல்லாக வந்து பஸ்ஸர் சவுண்டு வரும். அந்த மாதிரி பஸ்ஸர் சவுண்டு வந்தால் நீங்கள் இதை மாற்றிடணும். இந்த ஐசி என்ன இலக்கத்தில் இருக்கோ அதை இலக்கத்தில் வச்சு நீங்கள் மாற்றிட்டீங்கன்னு சொன்னால் இதை வந்து சரி செய்ய முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எல்இடியை நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். எல்இடி போயிருந்துன்னு சொன்னால் லைட் எரியாது, இல்லைன்னு சொன்னால் நல்லா இருந்துன்னு சொன்னால் லைட் எரியும். அதை நான் வந்து இப்போ செக் பண்ணி காட்டுறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கெப்பாசிட்டர் உப்பி வெடிச்சிருக்கும். இந்த கெப்பாசிட்டர் உப்பி வெடிச்சிருக்குன்னு சொன்னால் இதே இலக்கத்தில் வந்து ஒரு கெப்பாசிட்டர் நீங்கள் மாற்றிடணும். இந்த மாதிரி மாற்றி சரி பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் இந்த சர்க்யூட்டை வந்து நாங்கள் ஈஸியாக வந்து சரி செய்ய முடியும். இப்போ நான் அதை வந்து செக் பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்ன நண்பர்களே, நாங்கள் இந்த மாதிரி பஸ்ஸரில் வச்சுட்டோம். பஸ்ஸரில் வச்சுட்டு இந்த மாதிரி நாங்கள் ஒரு மீட்டரை செக் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து இந்த ஐசி இப்போ ஷார்ட் ஆகி பழுதாகிருச்சுன்னு சொன்னால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பஸ்ஸர் சவுண்டு வரும். இப்படி இது வந்து ஷார்ட் ஆகி பழுதாகன்னு சொன்னால் எங்களுக்கு ரீடிங் மட்டும் காட்டும். அதை வந்து நான் இப்போ செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த ஐசியில் என்ன பிடிச்சி வைக்கிறேன். இந்த பக்கத்துக்கு வந்து
எந்த ஒரு ரீடிங் காட்டலை. இப்போ நான் மாற்றி வைக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு ரீடிங் காட்டுது. எங்களுக்கு பஸ்ஸர் சவுண்டு வரலை. எங்களுக்கு பஸ்ஸர் சவுண்டு வந்துன்னு சொன்னால் இந்த ஐசி ஷார்ட் ஆகிருக்கும். நான் இப்போ மறுபடியும் ஒரு செக் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், இந்த பக்கத்துக்கு எங்களுக்கு பஸ்ஸர் சவுண்டு வரலை, ரீடிங்கும் காட்டலை. இப்போ நான் மாற்றி வைக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ரீடிங் காட்டணும். இந்த மாதிரி ரீடிங் ஒன்று காட்டுதுன்னு சொன்னால் அதாவது ஒத்த பக்கத்துக்கு மட்டும் ரீடிங் காட்டணும். இப்போ பாருங்கள், நான் இந்த பக்கத்துக்கு வச்சுருக்கிறேன், ரீடிங் காட்டுது. இப்போ நான் இதை வந்து மாற்றி வைக்கிறேன். ரீடிங் இல்லை, இந்த மாதிரி காட்டணும். இந்த மாதிரி காட்டின்னு சொன்னால் ஐசி நல்லா இருக்கும். இப்போ அடுத்த லைனையும் நாங்கள் ஒருக்கா செக் பண்ணுவோம். இந்த லைனையும் ஒருக்கா செக் பண்ணுவோம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ரீடிங் காட்டுது. இப்போ நான் அடுத்த பக்கம் மாற்றி வைக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ரீடிங் காட்டி நிற்கிது. இப்போ எங்களுக்கு வந்து பஸ்ஸர் சவுண்டே வரலை. பஸ்ஸர் சவுண்டு வரலை. இந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் எங்களுக்கு இந்த ஐசி வந்து போயிருக்கா, நல்லாயிருக்கும். மறுபடியும் பாருங்கள், செக் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு ரீடிங் காட்டுது. நான் இப்போ அதை மாற்றி வைக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ரீடிங் காட்டுது. இந்த மாதிரி தான் ரீடிங் காட்டணும். இப்போ நான் அதை வந்து மாற்றுறேன். பாருங்கள், ரீடிங் காட்டலை. இந்த மாதிரி பஸ்ஸர் சவுண்டு வராமலுக்கு இந்த ஐசி வந்து இந்த மாதிரி இருந்துன்னு சொன்னால் நல்லாயிருக்கும். இல்லைன்னு சொன்னால் நாங்கள் இந்த மாதிரி செக் பண்ணி பார்க்குற நேரம் இந்த மாதிரி ஒரு பஸ்ஸர் சவுண்டு தொடர்ச்சியாக வந்துன்னு சொன்னால் இந்த ஐசி வந்து ஃபுல் ஷார்ட் ஆகி பழுதாக இருக்கும். அந்த மாதிரி வந்துன்னு சொன்னால் நீங்கள் இந்த ஐசியை இதே மாடல் இலக்கத்தில் பார்த்து நீங்கள் இந்த ஐசி மாற்றி வச்சுக்கொள்ளணும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல ப்ளஸ் சிம்பிள் கொடுத்துருக்கு, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் மைனஸ் சிம்பிள் இருக்குது. இதே மாதிரி நீங்கள் ஐசியை வச்சு இந்த இடத்துல ரீப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் இந்த சார்ஜர் சர்க்யூட் பழுதை வந்து நண்பர்களை ஈஸியாக வந்து சரி செய்ய முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நீங்கள் ஐசியை மாற்றிட்டு போட்டு பார்க்குற நேரம் இந்த எல்இடி எரியலைன்னு சொன்னால் நீங்கள் இதே மாதிரி பஸ்ஸரில் வச்சுருங்க. பஸ்ஸரில் வச்சுட்டு இந்த மாதிரி இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எல்இடியே மைனஸ் ப்ளஸ் இருக்கும். இந்த மாதிரி வச்சு பாருங்கள், உங்களால் எரியலை. நான் இப்போ மாற்றி வைக்கிறேன். பாருங்கள், எல்இடி லைட்டு எரியுது, தெரியுதா? எல்இடி லைட்டு எரியுது. இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எல்இடி நல்லா இருந்துன்னு சொன்னால் எரியும், இல்லைன்னு சொன்னால் போயிருந்துன்னு சொன்னால் எரியாது. இந்த இடத்துக்கு நீங்கள் இதே மாதிரி ஒரு எல்இடியை வச்சுக்கொள்ளுங்கள். அதே மாதிரி இந்த கெப்பாசிட்டர் பாருங்கள், இந்த கெப்பாசிட்டர் இப்போ நல்லா தான் இருக்குது, உப்பி வெடிக்கலை, நல்லா இருக்குது. உப்பி வெடிக்குன்னு சொன்னால் இந்த கெப்பாசிட்டரையும் மாற்றிடுங்க. இந்த மாதிரி தான் நண்பர்களே, அதாவது எல்இடி டார்ச் லைட்டில் பயன்படுத்தப்படுற இந்த மாதிரி சார்ஜர் சர்க்யூட் வந்து ஷார்ட் ஆகி பழுதாகிருச்சுன்னு சொன்னால் இந்த மாதிரி தான் நாங்கள் ஈஸியாக செக் பண்ணி இந்த பழுதை வந்து நாங்கள் ஈஸியாக சரி செய்ய முடியும் நண்பர்களே. இந்த முதலாவது போச்சுன்னு சொன்னால் இந்த பவர் ஐசி போகும். அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கெப்பாசிட்டர் தான் போகும். இதை வந்து நாங்கள் ஈஸியாக சரி செய்ய முடியும். புதிதாக வந்து ஒரு டோர்ச் லைட் வந்து வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. ஈஸியாக வந்து நாங்கள் சரி செய்ய முடியும் நண்பர்களே. அதாவது நான் முதல்லயே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் சார்ஜர், அதாவது எல்இடி டோர்ச் லைட்டுன்ற சார்ஜர் சர்க்யூட் போர்டு வந்து ஷார்ட் ஆகி பழுதாகிறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று எங்களை சார்ஜிங் பின், அதாவது 2 பின் இல்லைன்னு சொன்னால் 3 பின் வழியாக வாட்டர் தண்ணி வந்து எங்களை அறியாமலுக்கு உள்ளுக்கு போயிருந்துன்னு சொன்னால் நாங்கள் பவர் சுவிட்ச் போர்டில் கனெக்ஷன் பண்ணுற நேரம் ஷார்ட் ஆகி போர்டு வந்து எரியும். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஓவர் சார்ஜ் வந்து நாங்கள் பண்ணுற நேரம் பேட்டரி வந்து ஹீட் ஆகிற நேரமும் இந்த சார்ஜர் சர்க்யூட் வந்து பழுதாகும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சார்ஜர் சர்க்யூட் பழுதாகாது, பேட்டரி மட்டும் பழுதாகும். நீங்கள் பேட்டரியும் மாற்றி சரி பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் ஈஸியாக வந்து இந்த மாதிரி டார்ச் லைட்டில் வந்து சார்ஜர் சர்க்யூட்டை வந்து ஈஸியாக வந்து நாங்கள் இந்த மாதிரி செக் பண்ணி சரி செய்ய முடியும். நல்ல நண்பர்களை இந்த மாதிரி தான் இந்த மாதிரி எல்இடி டார்ச் லைட் சார்ஜர் சர்க்யூட்டில் வந்து பழுது வந்துருன்னு சொன்னால் இந்த மாதிரி தான் நாங்கள் டிஜிட்டல் மல்டிமீட்டரை வச்சு இந்த மாதிரி பழுதுகளை வந்து ஈஸியாக வந்து செக் பண்ணி சரி செய்ய முடியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்து சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆல்ரெடி பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.